இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அனிமல்ஸை பற்றின உங்களுக்கு தெரியாத பல உண்மைகளை தான் பார்க்க போகிறோம். இது நீங்கள் ஜென்ரலாகவே தெரிஞ்சுக்க வேண்டியது. அதுபோக அனிமல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அனிமலை பற்றி நீங்கள் ரொம்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க அனிமல்ஸை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தூங்க தெரியாத பிராணி எது? எறும்பு. இந்த எறும்பு தாங்க ரொம்பவே சுறுசுறுப்பாக இருக்கும். அதனால இது தூங்கவே தூங்காதுன்னு சொல்கிறாங்க. நம்மளோட வாழ்நாளில் பல எறும்புகளை பார்த்துருப்போம். இந்த மாதிரி எறும்பு தூங்கி நான் பார்த்ததே கிடையாது. நீங்கள் யாராவது எறும்பு தூங்குறத பார்த்தீங்க அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ தூங்க தெரியாத உயிரினம் தான் பார்த்தோம். ஆனால் நின்றுக்கிட்டே தூங்குற ஒரே ஒரு உயிரினம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது இந்த குதிரை தான். இந்த குதிரை தாங்க வாழ்நாளில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் டயர்டாகி தூங்கும்போது கூட நின்றுக்கிட்டே தான் தூங்கும். அதனால தான் நிறையா பேர் நல்லா உழைக்கிறவனை பார்த்து இவன் குதிரை மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு நிறையா பேர் சொல்கிறதுக்கான காரணம் குதிரை எப்பயுமே ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அது தூங்கும்போது கூட நின்றுக்கிட்டே தான் தூங்கும். அதனால தான். நெக்ஸ்ட்டு, கண்கள் இருந்தும் பார்வை இல்லாத உயிரி எது? அது என்னன்னு பார்த்தோன்னா வௌவால் தாங்க. என்னடா இது, கண்ணே தெரியாது, ஆனால் இது எப்படி பறக்குது, எப்படி ஒரு பொருள் மேலே போய் மோதாமல் அது பறக்குது அப்படின்னு பார்த்தோன்னா அது போய் இப்போ ஒரு சுவர் இருக்குது அப்படின்னா அந்த சுவத்து மேலே மோதிட்டு அதுக்கப்புறம் தான் திரும்பும். இந்த வௌவாலுக்கு செவியுணர் திறன் அதிகமாக இருக்கிறதுனால அதை யூஸ் பண்ணி தன்னோட எதிரில் எந்த பொருள் இருக்குது அப்படிங்கிறத எதிரொலிப்பின் மூலமாக இது தெரிஞ்சுக்குது. நெக்ஸ்ட்டு, நீந்த தெரியாத உயிரினம் எது? ஒட்டகம். இந்த ஒட்டகம் தாங்க நீந்த தெரியாத உயிரினம்னு சொல்கிறாங்க. விலங்குகள்லேயே இது கொஞ்சம் சோம்பேறியான உயிரினம்னு சொல்கிறாங்க. இது பாலைவனத்திலேயே இருக்கிறதுனால என்னவோ தண்ணியில் இதுக்கு நீந்த தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. விலங்குகளில் சிரிக்க தெரிந்த ஒரே உயிரினம் எது அப்படின்னு பார்த்தோன்னா மனிதன். அதுபோக இந்த மனிதன் தான் தரையில் முதுகு படும்படி தூங்குற ஒரே உயிரினமும் சொல்கிறாங்க. இந்த மனிதனுக்கு இருக்கிற ஹேபிட்ஸ் நிறைய உயிரினங்களுக்கு இருக்கிறதில்ல. அதாவது பேசும் திறன் அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கிறதில்ல. உயிரினங்களிலேயே மிக அதிக நாள் வாழக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா திமிங்கலம். இந்த திமிங்கலம் குறைஞ்சது 500 ஆண்டுகள் வாழும். நம்மளாம் இப்போ வாழ்கிற பார்த்தோன்னா ஒரு சராசரியாக ஒரு 70 ஆண்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த திமிங்கலம் பார்த்தோன்னா 500 ஆண்டுகள் வாழுதான். எவ்வளோ ஒரு ஆச்சரியமான விஷயம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாம்புக்கு எத்தனை நுரையீரல் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா ஒரே ஒரு நுரையீரல் தாங்க இருக்குது. இந்த பாம்புக்கு பார்த்தோன்னா காதே கேட்காதுன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் நிறைய பேர் சொல்லும்போது இவனுக்கு பாம்பு காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் சும்மா பொய்யா கூட இருக்கலாம். ஆனால் இந்த பாம்புக்கு சயின்டிஃபிக்காக பார்த்தோன்னா காது கேட்காது. இது அதிர்வுகளை வச்சு தான் ஒருத்தங்க வர்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை விட்டு பயந்து ஓடும். நெக்ஸ்ட்டு, மிகச்சிறிய இதயம் கொண்ட உயிரினம் அப்படின்னு பார்த்தோன்னா சிங்கம். 1000 தான் இந்த சிங்கம் காட்டுக்கே ராஜாவாக இருந்தாலும் மற்ற விலங்குகளோட ஒப்பிடும்போது இதனோட இதயம் ரொம்பவே சின்னது. சிங்கத்தை பொறுத்தவரை பெண் சிங்கம் மட்டும்தான் வேட்டையாடும். ஆனால் ஆண் சிங்கம் அந்த பெண் சிங்கம் வேட்டையாடுறத உட்காந்து சாப்பிடும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.